Assalamu alaikum. Hi all, this is Benazir. Welcome back to another vlog of Mom Seasoning. Ellarum eppadi irkeenga? So ibdi direct ah ungitta pesi romba naal aachi. I hope you all are doing good. So innikku video enna na pathina ella ladies ku romba pidichumana vlog dhaan paaka porom. So enna video nu pathina innikku naanga Chennai la inga ooruk travel panni poga porom and oorla wedding season start aichu. Oorla back to back wedding irukku. So anga nadandha oru mehandi function dhaan innikku paaka porom and adoda na oorla oru super abaya shop la poi nariya abayas purchase pannirken. So video skip panama paarenga romba nariya jolliyana vishayangal irukku. And if you are the first day mom seasoning, don't forget to subscribe and press the bell button. Then you will get the notification of our videos. And if you are following me on Instagram, you can check the Instagram ID. So let's go. Hi all, welcome back to another vlog of mom seasoning. Chennai la sariyana mala, adhaavadhu idiyoda bayangara mala penjittirundhathu. And naanga oorukku indra train la dhaan travel panna porom. Engalukku train journey romba pidikum. So engalukku Cholan Express kaalaila 7:30 ki train irukku. So endha oorune enna regular ah Instagram la follow pandravangalukku therinjirukum. Naanga regular ah update pannit iruken. And idhukku munadi enoda oor travel vlog la pot iruken. Kandippa poi check panni paarenga. Enga oor Thanjavur district la irukku. Naangalum luggage la pack panni oorukku kelamba ready aayitom. And Chennai Egmo railway station vandu reach aayaachu and engaloda Cholan Express train vandiruchu. So ipo ulla yeritu naanga enga ooruk jolly travel panna vendiyadha. So naanga pathina nalla peak summer ah irukken solli AC coach book pannirundhom, but annikin paathu bayangara mala bayangara kulur. Engaloda coach vandu avlo vandu kulura irundhuchu and engaloda journey vandu start aayiduchu, but ooruk pora valiyila pathina mala illa nalla pleasant ana climate ah irundhuchu. So engaloda journey vandu romba jolly ah pasangaloda enjoy pannikitte naanga poiterundhom. இந்த சென்னையில் ஹெவி டிராஃபிக்கில் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரெயின் ஜேர்னி அவ்வளோ ப்ளசண்ட் அண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்களும் பாபநாசம் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் பண்ணிட்டோம். ஸோ இங்கேருந்து எங்கள் ஊர் ரொம்ப கிட்ட தான். ஸோ இதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஊர் எந்த ஊருன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் கெஸ் பண்ணுங்கள். அண்ட் நிறைய பேர் என்னோடய ப்ரீவியஸ் ட்ராவல் வ்ளாகில் கெஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ புது சப்ஸ்கிரைபர்ஸ் கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்ப்போம். அண்ட் ட்ராவல் பண்ணிட்டு வந்த டயர்ட்னஸே தெரியாமல் நாங்கள் சேஃபாக எங்கள் வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். அண்ட் லாஸ்ட் டைம் தஞ்சாவூர் ட்ராவல் வ்ளாகில் நான் ஹோம் டூர் போட்டிருந்தேன், எங்கள் வீட்டோட ஹோம் டூரு. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இது யார் வீடு என்ன அப்படின்லாம். இதுதான் என்னோடய மாமியார் வீடு. ஸோ அந்த வீடியோ செக் பண்ணலன்னா கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த தடவை பார்த்தீங்கன்னா மேங்கோ சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா, ஸோ அதனால் மாங்காலாம் நிறைய காய்ச்சிருக்கு வீட்டில். அண்ட் கீழே ஜியான் பறிக்கிற அளவுக்கு ஈஸியாக வந்து கீழேயே மாங்காலாம் வந்திருக்கு. அண்ட் இங்கே வந்து எல்லாமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், எல்லாமே ஸ்வீட்டாக இருக்கும். இங்கே முளைக்கிறதெல்லாம் லைக் வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும் ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும் எல்லாமே நல்ல டேஸ்டியாக இருக்கும். அண்ட் ஊருக்கு ரீச் ஆன நெக்ஸ்ட் டேவே பார்த்திங்கன்னா ஒரு வெட்டிங் இருந்துச்சு. ஸோ அந்த வெட்டிங் அட்டன் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். ஸோ ஊர் ஸ்டைலில் வந்து லஞ்சு சாப்பிட்டோம். ஊர் ஸ்டைல் பிரியாணி தால்ச்சா சிக்கன் 65 ஸ்வீட்ஸ்ன்னு வச்சுட்டு பிரமாதமாக ஒரு விருந்து முடிஞ்சிருச்சு. அண்ட் அன்றைக்கி ஈவினிங்கே பார்த்திங்கன்னா ஒரு மெஹந்தி ஃபங்க்ஷன் இருக்குது, அதை அட்டன் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். அண்ட் நாங்கள் பார்த்திங்கன்னா பொண்ணு வீட்டு சைடு. ஸோ அதனால் பொண்ணு வீட்டில் மெஹந்தி ஃபங்க்ஷன் அன்றைக்கி ஈவினிங் நடந்துகிட்டு இருந்தது. அதுதான் இப்போது பார்த்துட்ருக்கீங்க. என்னால் ஃபுல் வெட்டிங் வந்து கவர் பண்ண முடியல, பிகாஸ் எனக்கு பேக் டு பேக் வெட்டிங் இருந்தது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா ஒரு மெஹந்தி ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணேன், ஒரு வெட்டிங் அட்டன் பண்ணேன், அண்ட் ஒரு வலிமா ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கலந்து அட்டன் பண்ணிட்டு வந்த தடவை ஊர் ட்ரிப்பு. ஸோ பயங்கர பிஸி அண்ட் ஜாலியாக போச்சு இந்த தடவை ட்ரிப். அண்ட் இதுதான் பொண்ணோட மெஹந்தி. அண்ட் பொண்ணுக்கு எல்லோரும் மெஹந்தி வச்சு முடிச்சதுக்கப்புறம் பொண்ணு வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் கிளம்பி இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. ஸோ நாங்களும் வந்து இப்போ ஒரு வேனில் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். அண்ட் இந்த மாதிரி எல்லோரும் சேர்ந்து போயிட்டு வரதுலாம் நம்ம சென்னை வெட்டிங்கில் கண்டிப்பாக மிஸ் பண்ணுவோம். ஊருக்கு வந்தால் தான் இதெல்லாம் ஜாலியாக இருக்கும். அண்ட் நாங்கள் வந்து மாப்பிள்ளை வீடு ரீச் பண்ணியாச்சு. ஸோ இது மாப்பிள்ளை வீட்டுக்கு வெளியே பண்ணியிருக்கிற டெக்கரேஷன். ஸோ எல்லாருமே ஒரே ஊருக்குள்ளே தான் பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம். அண்ட் இங்கே வந்து மாப்பிள்ளை வீட்டில் வந்து மெஹந்தி செரிமனி நடந்துகிட்ருக்கு.
அண்ட் இங்கே வந்து எல்லோரும் மாப்பிள்ளைக்கு வந்து கொஞ்சம் மத்தானி தொட்டு வைப்பாங்க அண்ட் அது கூட கொஞ்சம் ஸ்வீட்டும் கொடுப்பாங்க மாப்பிள்ளைக்கு. ஸோ அங்கேருந்து நாங்கள் முடிச்சுட்டு ரிட்டன் வந்துட்ருக்கோம். அண்ட் அன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா ப்ரைடோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ப்ரைடுக்கு ஒரு ப்ரைடல் ஷவர் ஒன்று வச்சாங்க. ஸோ ஜாலியாக அவங்கெல்லாம் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி தான் போச்சு அன்றைக்கி மெஹந்தி செரிமனி. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கும்பகோணமில் ஒரு சில அபாயாஸ் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக இந்த மோலினா ஷாப்க்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே புர்கா மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே இருக்குது. ஸோ வாங்க கடைக்குள்ளே போய் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அண்ட் நாங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ கடைக்குள்ளே என்டர் ஆனோன்னே ஒரு கல்யாண பொண்ணுக்கு வைக்க வேண்டிய எல்லா சீருக்கான கலெக்ஷன்ஸுமே இங்கே இருக்குது. அண்ட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பியூட்டிஃபுல்லான கிளச்சஸ் இருக்குது, அப்புறம் குரான் பாக்ஸ் இருக்குது, குரான் இருக்குது, அதுக்கப்புறம் கல்யாண சீரெல்லாம் வைக்கிறதுக்கான அந்த பேஸ்கெட்ஸ் இருக்குது. ஸோ விதவிதமான ஷேப்ஸில் இருக்குது. அண்ட் ப்ரைடல் ஷூஸ், ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே அழகாக இருக்குது. ஸோ இந்த சைட் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஹேண்ட்பேக்ஸ் இருக்குது, அதெல்லாம் பார்ட்டி வேர். அண்ட் இந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹேண்ட்பேக்ஸ் இருக்குது, கிளச்சஸ் இருக்குது, அப்புறம் பர்ஸ் இருக்குது. அண்ட் இந்த சைட் பார்த்திங்கன்னா நிறைய ஹிஜாப்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட ஹிஜாப்ஸ். ஸோ எல்லா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஹிஜாப்ஸுமே இந்த ஷாப்பில் இருக்குது. ஸோ உங்களுக்கு சிம்பிளாக வேணும்னாலும் சிம்பிளாக இருக்குது, அண்ட் கிராண்ட் பார்ட்டி வேர் ஹிஜாப்ஸும் இங்கே இருக்குது. ஸோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ப்ரைடல் ஸ்லிப்பர்ஸ் பாருங்கள். நிறைய காஸ்மெட்டிக்ஸ் இருக்குது. ஸோ கல்ஃபில் யூஸ் பண்ணக்கூடிய நிறைய பிராண்டட் காஸ்மெட்டிக்ஸ், பர்ஃப்யூம்ஸ் எல்லாமே இந்த ஷாப்பில் இருக்குது. ஸோ இந்த ஒரு ஷாப்க்கு வந்தாலே போதும் கல்யாண பொண்ணுக்கு தேவையான எல்லா திங்ஸும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். அண்ட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஸ்க்ரான்ச்சீஸ் இருக்குது, அப்புறம் கிளிப்ஸ் இருக்குது, ஸோ ஸ்டோன் வச்ச கிளிப்ஸ் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இமிட்டேஷன் ஜுவல்லரிஸ் இருக்குது, சோக்கர் டைப்பில் இருக்கிற எல்லா மாடல்ஸுமே இருக்குது. ஸோ நீங்கள் லெஹெங்கா போட்டிங்கன்னா அதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரியான எல்லா சோக்கர்ஸும் இருக்குது. அண்ட் ப்ரைஸுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது, எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ இவ்வளோ கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் இங்கே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருந்தேன். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஊரில் ரொம்ப ஃபேமஸான இந்த கம்பி புடவைகள்லாம் இங்கே நிறைய இருந்துச்சு. ஸோ ஊரில் நிறைய மோஸ்ட்லி இந்த மாதிரி புடவை தான் கட்டுவாங்க, அதுவும் இருந்தது. அப்புறம் கைலி, தாவணி இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க வேண்டிய அபாயாஸ் எல்லாம் இங்கே இருக்குது. ஸோ நாங்கள் வந்த வேலை பார்த்திங்கன்னா அபாயா பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு, ஸோ அபாயா கலெக்ஷன்ஸ் பார்க்கலான்னு சொல்லிட்டு இப்போ வந்தாச்சு. அண்ட் எனக்கு பார்த்திங்கன்னா நிறைய கொஞ்சம் சிம்பிளான அபாயாஸ்லாம் வச்சுருக்கேன். நல்ல கிராண்டாக பார்ட்டி வேறு அபாயா வாங்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஸோ ஸ்டோன்லாம் வச்சு அந்த மாடல்ஸ் எல்லாம் நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ நிறைய அம்ப்ரலா டைப் இருந்தது, நிறைய ஹேண்ட் ஒர்க் பண்ண அபாயாஸ் இருந்தது. ஸோ எல்லாமே கலந்துருக்கு. ஸோ நம்ம ஒன்று ஒன்றா லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் என்ன இருக்குது இந்த ஷாப்பில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா அம்ப்ரலா மாடல் அபாயாஸ். ஸோ இது வந்து ஹேண்ட்லேயும் ஒர்க் இருக்குது அண்ட் கீழேயுமே உங்களுக்கு ஒர்க் வருது. இது பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் ஸ்டோன் வச்சு அபாயா, இதுவும் அம்ப்ரலா மாடல் தான். ஸோ நாங்கள் அம்ப்ரலா டைப்பில் இருக்கிற நிறைய அபாயாஸ் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அந்த டிசைன்ஸ்லாம் உங்களுக்காக நீங்களும் பாருங்கள். ஸோ இதில் எந்த டிசைன் நல்லா இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள். மீன்வைல் இந்த ஷாப்பில் இருக்கக்கூடிய மற்ற டிசைன்ஸையும் ஒரு ரவுண்ட் பார்ப்போம். அண்ட் இதுவும் பார்த்திங்கன்னா அம்ப்ரலா மாடலில் உள்ளே வந்து ஃப்ளோரல் பிரிண்ட் போட்டு அபாயா வருது. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ ஸ்லீவ்ஸில் பார்த்திங்கன்னா டபுள் லேயர் வருது அண்ட் ஹேண்டில் வந்து ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு மாடல் பிளாக் அண்ட் ஒயிட் ஸ்டோன், வெறும் ஹேண்ட் டிசைன். இது வந்து இட்ஸ் நாட் அன் அம்ப்ரலா டைப். இனிமேல் நம்ம பார்க்கக்கூடியது எல்லாம் வந்து நார்மல் ஹேண்டில் மட்டும் இருக்கக்கூடிய டிசைன்ஸ்.
அண்ட் இந்த மாதிரி ஹேண்ட் டிசைனில் பார்த்தீங்கன்னா ஹேண்டில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கும். அண்ட் துப்பட்டாவும் கொஞ்சம் கிராண்டாக இருக்குது இதில். அண்ட் மெயினாக சொல்லி ஆகணும், எல்லா அபாயோட ஃபேப்ரிக்குமே ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஹேண்ட்லேயும் அண்ட் துப்பட்டாலையும் ஒர்க் வரும். அண்ட் நாங்கள் என்ன அபாயா வாங்கணுன்றத வீடியோட எண்டில் காட்டுறேன், கண்டிப்பாக பாருங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வந்து நான் கொஞ்சம் ஹிஜாப்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ லைட்டான ஒர்க் பண்ண ஹிஜாப்ஸ்லேருந்து நல்லா ஹெவியான ஒர்க் பண்ண ஹிஜாப்ஸ் வரைக்கும் இருந்தது. ஸோ அதிலலாம் பார்த்து எனக்கு தேவையான ஹிஜாப் வந்து நான் செலக்ட் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் இந்த ஹிஜாப்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு, காட்டன் ஹிஜாப்ஸ். பார்க்குறதுக்கும் உங்களுக்கு கொஞ்சம் கிராண்டாகவும் வருது. அண்ட் எங்களோட ஷாப்பிங்கை மோலினால சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. ஸோ எங்களுக்கு பிடிச்ச மாதிரியான அபாயாஸ் எல்லாம் கிடச்சிருச்சு. அண்ட் இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா கும்பகோணமில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஷாப்பிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இப்போ நான் என்ன வாங்கினேன்றதை பார்க்கலாம் வாங்க. ஸோ நாங்கள் வாங்கின அபாயாஸை இப்போ பார்க்கலாம். இதுதான் நான் பர்ச்சேஸ் பண்ண அபாயா, ஃபர்ஸ்ட் அபாயா. அண்ட் இதில் ஸ்லீவ்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ ரெண்டு லேயர் இருந்தது. ஸோ ஒன்று வந்து டைட்டாக ஒரு லேயரும் அப்புறம் லூஸாக ஒரு லேயரும் வந்துருந்தது. அண்ட் துப்பட்டா பார்த்திங்கன்னா நல்ல கிராண்டான துப்பட்டா அண்ட் ரொம்ப கலர் காம்பினேஷன் நல்ல கிளிட்டரியாக நல்லா இருக்குது பாருங்கள். ஸோ க்ரீன் அண்ட் ஒயிட் பிங்க் எல்லாம் கலந்து ஒரு மல்டி கலராக இருக்குது. அண்ட் க்ரீன் வந்து கொஞ்சம் டாமினேட் கலர் தெரியுது. ஸோ இந்த ஸ்லீவ்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதுவுமே ஹேண்ட் டிசைன் மட்டும்தான். அண்ட் துப்பட்டா கிராண்டாக இருக்குது. அண்ட் இது வந்து நெக்ஸ்ட் அபாயா நாங்கள் வாங்கினது. அண்ட் இது வந்து அம்பரலா மாடல். ஸோ இது ஸ்லீவ்ஸும் பாருங்கள் நல்லா கிராண்டாக இருக்குது. ஸ்டோன் வச்சு ரெண்டு லேயர் வந்திருக்கு. அண்ட் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரே கலர் கிளாத் வந்து உள்ளே கொடுத்துருக்காங்க, ஓப்பன் டைப்பில் இருக்குது. அண்ட் நடுவில் அதுக்கு ஒரு ஃப்ளவர் இருக்குது. ஸோ ஸ்டோன்ஸ் வந்து கார்னர்ஸில் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு இந்த அபாயா. ஸோ வெட்டிங்கெலாம் இந்த அபாயா போட்டால் நல்ல கிராண்ட் லுக்காக இருக்கும். அண்ட் இந்த அபாயா ஃபுல்லாக கிராண்டாக இருக்கிறதுனால துப்பட்டாவில் வந்து ஒரே ஒரு லைன் வந்து ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் அபாயா பார்த்தீங்கன்னா இதுதான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஹேண்டில் மட்டும்தான் ஸ்டோன் ஒர்க் இருக்குது. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் பிங்க் கலர். ஸோ இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதை எடுத்தாச்சு. அண்ட் இந்த அபாயா எல்லாமே எனக்கு எடுத்தது கிடையாது, என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சேர்த்து தான் நாங்கள் எடுத்திருக்கோம். லைக் எனக்கு, என்னோடய சிஸ்டருக்கு, அதுக்கப்புறம் என்னோடய மம்மிக்கு, எல்லாருக்கும் சேர்த்து தான் நாங்கள் அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். பிகாஸ் சென்னையில் எனக்கு இந்த மாதிரி கிடைக்குமான்னு என்னன்னு தெரியல. ஸோ ஊருக்கு போனதோடையே பர்ச்சேஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அபாயா சூஸ் பண்ணி முடிச்சாச்சு. அண்ட் இந்த அபாயாக்கு துப்பட்டா வந்து இதுதான். ஸோ பார்த்தீங்கன்னா மிடலில் கொஞ்சம் நல்லா ஹெவி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இதை நம்ம ரேப் பண்ணும் போது. அண்ட் இந்த நெக்ஸ்ட் அபாயா வந்து எங்கள் மம்மிக்கு எடுத்தது. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சிம்பிளான டிசைனில் வந்து இதை எடுத்தாச்சு. வெறும் ஹேண்ட் ஒர்க் மட்டும்தான். ஸோ அதில் ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரி எடுத்தாச்சு. ஸோ ஃபுல் பாடி வந்து பிளெயினாக தான் இருக்கும், ஹேண்டில் மட்டும் ஒர்க். அண்ட் இதுக்கு துப்பட்டா பார்த்தோன்னா இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து எங்கள் மம்மிக்கு பர்ச்சேஸ் பண்ணது. அண்ட் இதெல்லாம் தான் வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண அபாயாஸ் இன் மோலினா. நெக்ஸ்ட் நம்ம சேனலில் ஒரு பியூட்டிஃபுல்லான வெட்டிங் வ்ளாக் பார்க்க போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கும்பகோணம் ஆனந்தமில் பர்ச்சேஸ் பண்ண திங்ஸ் எல்லாம் அவங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் அங்கே பார்த்தோம். அண்ட் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து காத்துட்ருக்கு. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். I hope you all like this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. See you all soon in another interesting vlog of mom seasoning. Until then, take care. Bye everyone.